ஹலோ நண்பர்களே, வெல்கம் டு லோயிஷா வீடியோ சேனல். மை நேம் இஸ் ரவி சங்கர். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம HVAC டாபிக்குள்ள வந்துடலாம். இந்த HVACயில் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த ஃபார்மா கம்பெனி ஃபார்மா அப்படின்போது HVAC தான் மெயின் அவங்களுக்கு. ஓகே, பிகாஸ் ஆஃப் GMP குட் மேனுஃபேக்சரிங் ப்ராக்டிஸஸ் இருக்கணுக்காக இந்த HVAC அப்படின்ற கான்செப்ட் வந்து உங்களுக்கு இல்லைன்னா ஃபார்மாவே கிடையாதுன்ற மாதிரி இருக்கும். சரி, ஓகே. இந்த ஃபார்மாவில் அதே பார்த்தீங்கன்னா ஒரு 3 டிவிஷன் இருக்கும். அந்த 3 டிவிஷன் பார்த்தீங்கன்னா APIன்னு சொல்லுவாங்க, அப்புறம் இன்ஜெக்டபிள்னு சொல்லுவாங்க, OSD, ஓகே, ஓரல் சாலிட் டிவிஷன் சொல்லுவாங்க, அதான் FTOs ஃபார்முலேஷன் டெக்னிக்கல் ஆப்ரேஷன்ஸ். அதுக்கு நிறைய பேர் இருக்குது. OSDன்னு சொல்லுவாங்க, இன்ஜெக்டபிள்னு சொல்லுவாங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா FTOஸ்ன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி APIன்னு சொல்லுவாங்க, ஆக்டிவ் ஃபார்மா இன்க்ரீடியன்ட்ஸ்னு சொல்லுவாங்க. ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டெரைல். இந்த 3 வகையாக இருக்கும். ஒரு ஃபார்மான்னு எடுத்திங்கன்னா 3 இருக்கும். இந்த API அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த APIலலாம் வந்து இந்த HVAC வந்து அந்தளவு முக்கியம் கிடையாது. அங்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிப்பரேஷன் உங்களுக்கு வந்து மெட்டீரியல் ரெடி பண்ணுவாங்க. இந்த பவுட்ரு எல்லாம் ரெடி பண்ணுவாங்க. அதான் ஆக்டிவ் ஃபார்மா இன்க்ரீடியன்ட். அந்த பவுடர் ரெடி பண்ணதுக்கப்புறம் அதை கொண்டு போய் ஃபார்முலேஷன் யூனிட் OSD அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே போனதுக்கப்புறம் அதை டேப்லெட் மாதிரி இல்லைன்னா ஒரு பவுட்ரு மாதிரி ரெடி பண்ணி ஒரு பாக்ஸ்லாம் ஃபில் பண்ணி கொடுப்பாங்களே, அந்த மாதிரி பண்ணுவாங்க. பேக்கிங்லாம் பண்ணி டேப்லெட் மாதிரி வருதுல, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஸ்டெரைல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஜெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பாட்டில்ஸ்லாம், அந்த இன்ஜெக்ஷனில் வந்து ஒரு லிக்விட் இருக்கும். ஓகே, அந்த லிக்விட் அதை வந்து ரெடி பண்ணுறதுலாம் வந்து இந்த ஸ்டெரைல் சொல்லுவாங்க. ஸ்டெரைலில் வந்து 100% ஆஃப் HVAC இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகே, அதுக்காக தான் வந்து இந்த HVAC அப்படின்னாலே இந்த ஃபார்மா கம்பெனியில் ஒரு ரெகுலேஷன்ஸ் இருக்கும். அந்த ரெகுலேஷன்ஸ் கூட பார்த்தீங்கன்னா ISO 14644 அப்படின்னு சொல்லி ஒரு ரெகுலேஷன் இருக்குது. இந்த ரெகுலேட்டரி ஆக்ட் படி தான் வந்து இந்த க்ளீன் ரூம்ஸை வந்து அமைச்சிருப்பாங்க. அந்த க்ளீன் ரூம் கான்செப்டில் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள்லாம் நிறைய பண்ணணும். ஏன்னா ஒரு க்ளீன் ரூம் அங்கே கட்டுறாங்க அப்படின்னா ஒன்று ஹியூமன் கம்ஃபோர்ட் இருக்கணும், கண்டிப்பாக வந்து ஏரோட க்ளீன்னஸ் இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏர் டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணணும். மெயினாக RH ஒன்று, RH, அப்புறம் ஏர் க்ளீன்னஸ் அப்படின்னா ஃபில்ட்ரேஷன் மெத்தடு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா RH வந்து மெயின்டைன் பண்ணணும். இந்த 3 விஷயங்கள் வந்து நிறைய கிளியராக பார்ப்பாங்க. சரி, ஓகே, ஒரு க்ளீன் ரூமை கட்டிட்டோம், அதில் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்டு இருக்காங்க ப்ராடக்டை, அதோட முடிஞ்சிருமா அப்படின்னு சொன்னால் கிடையவே கிடையாது. இந்த HVAC ஃபார்மா கம்பெனியில் மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் HVAC Qualification and Validation அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராசஸ் இருக்குது. ஓகே, இந்த குவாலிஃபிகேஷன் வேலிடேஷன் வந்து ரொம்ப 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 முக்கியமான விஷயம். இது வந்து நம்ம இந்த HVACயில், அதுவும் இந்த ஃபார்மா கம்பெனிஸில் மெயினாக வந்து இந்த குவாலிஃபிகேஷன் அண்ட் வேலிடேஷன் அப்படின்ற ப்ராசஸை வந்து ஸ்ட்ரிஞ்சண்ட்டாக கவனிப்பாங்க. ஓகே, இந்த குவாலிஃபிகேஷன் அண்ட் வேலிடேஷன் என்ன? வேலிடேஷன் வந்து இன்னொன்று கொடுத்தா ரீகுவாலிஃபிகேஷன் கூட சொல்லுவாங்க. ஓகே, குவாலிஃபிகேஷன் ரீகுவாலிஃபிகேஷன் சொல்லுவாங்க, இல்லைனா வேலிடேஷன் சொல்லுவாங்க. ஓகே, வாட் இஸ் தட் குவாலிஃபிகேஷன்? குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு எக்யூப்மெண்ட்டை வந்து புதுசாக இன்ஸ்டால் பண்ண போகிறீங்க, ஏதாவது ஒரு சேஞ்ச் பண்ணி புதுசாக வந்து மாற்ற போகிறீங்க அப்படின்னும்போது அது ஒரு நியூ எக்யூப்மெண்ட் ஆகிடும். ஸோ அந்த நியூ எக்யூப்மெண்ட் வரும்போது அந்த எக்யூப்மெண்ட் வந்து ஆஸ் பர் நம்ம ரெக்குயர்மெண்ட்டுக்கு அது இருக்கா இல்லையா அப்படின்றத குவாலிஃபை பண்ணணும். ஓகே, அந்த குவாலிஃபிகேஷன் பண்ணுறது தான் வந்து குவாலிஃபிகேஷன் டீம் வந்து பண்ணிவிட்டு, ஓகே, குவாலிஃபைட் நம்ம ரெக்குயர்மெண்ட்டுக்கு கரெக்டான ஒரு டிசைனில் நம்ம ரெக்குயர்மெண்ட் கரெக்டான ஒரு பேராமீட்டர்ஸ் எல்லாத்தையும் இருக்குது அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க குவாலிஃபிகேஷன். இதை ஃபஸ்ட்டு வந்து இனிஷியலாக பண்ணுவாங்க. எப்போப்பெல்லாம் வந்து நியூ சிஸ்டத்தை வந்து இன்கார்பரேட் பண்ணுறாங்க, நியூ சிஸ்டம் சேஞ்ச் பண்ணுறாங்களோ, இல்லை புதுசாக ஒரு வால் மாற்றுறாங்களோ, இந்த மாதிரி டைம்லாம் குவாலிஃபிகேஷன் கண்டிப்பாக பண்ணுறாங்க. இது ஃபஸ்ட் இனிஷியல் ஸ்டேஜ். ஓகே, ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டேஜில் இருக்கலாம், இல்லைனா புதுசாக ஒரு சிஸ்டத்தை அங்கே டிசைன் பண்ணும்போது இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரீகுவாலிஃபிகேஷன் சொல்லுவாங்க. ரீகுவாலிஃபிகேஷன் இல்லை வேலிடேஷன் சொல்லுவாங்க. இது என்ன பண்ணுவாங்கன்னா ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கும்போது எவ்ரி 6 மந்த்ஸோ இல்லை 1 இயரோ ஒரு தடவை உங்களுக்கு அந்த இதை வந்து வேலிடேஷன் பண்ணுவாங்க. வேலிடேஷன் அப்படின்னா எல்லாமே எப்படி இருக்குது, ஆல்ரெடி நம்ம சிஸ்டம் வந்து இன்கார்பரேட் பண்ணியிருக்கோம், அதை குவாலிஃபை பண்ணி வச்சுருக்கோம், ஆஸ் பர் குவாலிஃபைடு மெத்தடில் குவாலிஃபை சர்டிஃபிகேஷன் பிரகாரம் இருக்கா இல்லையா அப்படின்றது தான் இந்த வேலிடேஷன் மெத்தட். ஓகே, ஒரு சும்மா பேசிக் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு AHUன்னு எடுத்துக்கோங்க. ஒரு க்ளீன் ரூமில் ஒரு AHU இருக்குது. அந்த AHUக்கு ஃபில்டர்ஸ் இருக்குது. இந்த ஃபில்டர்ஸை வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுதா இல்லையா, அதோட மைக்ரான் சைஸ்லாம் சேஞ்ச் ஆகிடுச்சா இல்லையா, நல்ல ஃபில்ட்ரேஷன் பண்ணுதா இல்லையா அப்படின்னு சில மெத்தட்ஸ் இருக்குது. ஓகே, இந்த வேலிடேஷன்ஸ் மெத்தட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சில மெத்தட்ஸ் சொல்கிறேன். ஓகே, ஃபில்டர் இன்டெகிரிட்டி டெஸ்ட் ஒன்று இருக்குது. அதே மாதிரி ஃபில்டர், அப்புறம் வந்து ஏர் ஃப்ளோ டெஸ்ட் ஒன்று இருக்குது. அதே மாதிரி வயபிள் கவுண்ட், நான் வயபிள் கவுண்ட்னு ஒன்று இருக்குது. ஒரு க்ளீன் ரூம்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே இதுக்கு ஒரு வேலிடேஷன் ப்ராசஸ் இருக்கும். அந்த க்ளீன் ரூமில் இருக்க எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து ஒரு வேலிடேஷன் இருக்குது. க்ளீன் ரூமில் நான் எதுவும் ப்ராசஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எதுவும் சொல்ல, க்ளீன் ரூமுக்கு இந்த HVAC தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டக்டிங்கு, அப்புறம் வந்து அந்த டிஃப்யூசர்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா AHU, அப்புறம் AHUக்குள்ளே ஃபில்டரு, அப்புறம் பார்த்திங்கன்னா சென்சார்ஸு,
இதெல்லாமே வந்து ஒரு ஹெச்விஏசிக்கு சம்மந்தப்பட்டது. எல்லாத்துக்குமே சரி கண்டிப்பாக வந்து எவ்ரி 6 மந்த்ஸ்லேருந்து 1 இயருக்கு ஒரு தடவை வேலிடேஷன் கண்டிப்பாக இருக்கும். காலிபிரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உள்ளே வந்து அந்த ஃபில்ட்ரு வந்து எந்த அளவுக்கு வந்து வேலை செய்யுது, அந்த ஃபில்ட்ரு வந்து கரெக்டாக வந்து ஃப்ளோ கொடுக்குதா, அந்த ஃபில்ட்ரு வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு ஏரை வந்து பாஸ் பண்ணுதா இல்லையா அப்படின்னு நிறைய டெஸ்ட் இருக்குது. அந்த மாதிரி ஒரு 7-8 டெஸ்ட் இருக்குது. அந்த டெஸ்ட் எல்லாத்தையும் வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி க்ளீன் ரூம்னு பார்த்தீங்கன்னா இந்த வேலிடேஷன் பார்த்தீங்கன்னா டிஃபரன்ஷியல் ப்ரெஷர். க்ளீன் ரூம் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஒரு சம் கிரேட் ஏரியாவுக்கும் இன்னொரு கிரேட் ஏரியாவுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கணும். ப்ரெஷர் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அந்த டிஃப்ரென்ஸ்லாம் வந்து கரெக்டாக இருக்கா இல்லையா இதெல்லாம் நிறைய பார்ப்பாங்க. அதே மாதிரி டெம்பரேச்சர்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக மெயின்டைன் ஆகுதா இல்லையா, காயில் டெம்பரேச்சர்லாம் கரெக்டாக மெயின்டைன் ஆகுதா இல்லையா, இந்த மாதிரிலாம் பார்ப்பாங்க. ஓகே, அதே மாதிரி இந்த குவாலிஃபிகேஷன் பண்ணுறது வந்து ஒரு டீம், செப்பரேட்டாக ஒரு டீம் இருப்பாங்க. ஒரு அந்த நிறைய இடத்துல வந்து டிஃப்ரெண்டான நேம்ஸ்லாம் இருக்குது. எம்சாட்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் குவாலிஃபிகேஷன் டீம்னு சொல்லுவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா புதுசாக ஒரு எக்யூப்மெண்ட் ஏஹெச்ஓ ஏதோ ஒன்று அங்கே கம்பெனியில் வைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு இந்த எல்லாத்தையும் வந்து செட் பண்ணிவிட்டு ப்ராஜெக்டில் எல்லாத்தையும் செட் பண்ணிட்டு ரன்னிங் பண்ணி எல்லாமே பார்த்துட்டு அதே மாதிரி நம்ம அங்கே டெம்பரேச்சர் RH எல்லாம் மெயின்டைன் அதெல்லாம் பார்த்துட்டு ஓகே சிஸ்டம் வந்து குவாலிஃபை அப்படின்னு சொல்லி அவங்க குவாலிஃபை பண்ணதுக்கப்புறம் அந்த குவாலிஃபை ஆன சர்டிஃபிகேட்டை நம்ம வந்து மெயின்டைன் பண்ணோம். அப்புறம் அதே சிஸ்டத்தை ஒரு 6 மாதம் கழித்து வேலிடேஷன் ரீகுவாலிஃபிகேஷன் பண்ணோம், இல்லைனா வேலிடேஷன் பண்ணோம். அப்போது அதே ஏஹெச் சிஸ்டம் வந்து மறுபடியும் ரன் பண்ணி அந்த ப்ராசஸ்லாம் கரெக்டாக நடக்குதா, டெம்பரேச்சர்லாம் கரெக்டாக கொடுக்குதா, ஏர் ஃப்ளோலாம் கரெக்டாக நடக்குதா அப்படின்னு சொல்லி திருப்பியும் வேலிடேட் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு ஒரு 4 மெயின் டெஸ்ட் இருக்கும். க்ளீன் ரூம் நான் சொல்கிறேன், ஒரு ஏஹெச்சுக்குள்ளே க்ளீன் ரூமுக்கே ஒரு 4-5 வேலிடேஷன் மெத்தட்ஸ் இருக்குது. இது பண்ணிவிட்டு சர்டிஃபை பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஓகே, இது வந்து மேண்டேட்டரி. இது வந்து எஃப்டிஏவோட ஆடிட்டோட பாயிண்ட். எஃப்டியில் கண்டிப்பாக கேட்பாங்க வேலிடேஷன் குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க. ஸோ ஹெச்விஏசி நீங்கள் ஃபார்மா கம்பெனி எடுத்திங்கன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், குவாலிஃபிகேஷன் வேலிடேஷன். இதை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் நம்ம பேசலாம். நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே, அதர் மெத்தட்ஸ் எப்படி பண்ணுறாங்க, என்னென்ன மெத்தட்ஸ்லாம் இருக்குது அப்படின்றது. சரிங்களா? ஐ திங்க் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.